அனைவருக்கும் வணக்கம். பிஸ்னஸ் பண்ணி சாதிக்கணும்னு நினைக்கிறேன் உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கம்பெனிக்கு போயிட்டு நம்ம வீடியோ ரெடி பண்ணி போட்டுட்டு இருக்கிறோம். அதன்படி இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா மரவாடிக்கு தான் வந்திருக்கோம். மரவாடின்றது தான் வந்து நம்மளுக்கு தேவையான மரங்களை அறுத்துக்குற பட்டறைக்கு தான் வந்திருக்கோம். அது எப்படி பண்ணுறாங்க, அதுக்கு தேவையான மிஷினரிஸ் என்னன்றதை நம்ம நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நாமளும் இந்த பிஸ்னஸ் பண்ணி சக்ஸஸ் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான மிஷினரிஸில் முதல்ல பார்த்தீங்கன்னா இது வந்து வால் பட்டறை. இதுதான் வந்து பெரிய மரமாக இருக்குது. பெரிய பெரிய மரங்களை பார்த்தீங்கன்னா இந்த வால் பட்டறையில் உள்ளாருக்கு இதில் தான் செட் பண்ணிடுவாங்க. இதில் ஊக்கு இருக்கும். இந்த ஊக்கில் வச்சு நீட்டான பெரிய மரத்தை வச்சு இது உள்ளே தள்ளிடலாம். இது வந்து ட்ரெயின் மாதிரி தான், நம்மளுக்கு தள்ளி விட்டு அதில் செட் பண்ணி டைட் பண்ணிவிட்டு இந்த மிஷின் வால் பட்டறை இந்த சுற்றிட்டு இருக்க பார்த்து இதை பிடிச்சி இழுத்தாங்கன்னா இதில் நம்மளுக்கு பெரிய மரங்களை கட் பண்ணுறதுக்கான பெரிய மிஷினாக இந்த வால் பட்டறை இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான மிஷினரி பார்த்தீங்கன்னா டேபிள் வால் பட்டறை. அந்த டேபிள் வால் பட்டறை எப்படி இருக்குன்றதை வாங்க பார்க்கலாம். இதுதான் வந்து டேபிள் வால் பட்டறை. அடுத்த இந்த மிஷினரிஸில் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து நம்ம வால் பட்டறை ஓடுற வாலை வந்து க்ளீன் பண்ணோம். அதாவது வால் வந்து ரொம்ப நேரம் ஓடிடுச்சு, அது மங்கிடுச்சுன்னா இதில் இருக்கிற இதுதான் வந்து சாணிக்கல், இதை வச்சு தான் அந்த வால் பட்டறையை ஷார்ப் பண்ணுவாங்க. இதை ஷார்ப் பண்ணால் தான் மறுபடியும் அதையே யூஸ் பண்ணி மறுபடியும் அந்த வால் பட்டறையை ரன் பண்ண முடியும். இதுக்கான தேவையான மிஷினை தான் வந்து இந்த வால் பட்டறை ராவர மிஷின். இந்த மரவாடி வைக்கிறதுக்கு இடங்கள்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 15 சென்ட் இடமாச்சு தேவைப்படும். காரணம்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் 5 சென்ட்டில் வந்து நம்ம மரப்பாட்டி பட்டறை வச்சாலும் ஒரு 10 சென்ட் இடத்துல வந்து நம்மளுக்கு தேவையான மரங்களை வியாபாரிகிட்ட வந்து வாங்கி அதை ஸ்டாக் பண்ணுறதுக்கு தேவைப்படும். அது இல்லாமல் நம்ம வெட்டி போடுற, அதாவது மரத்துங்களை அறுத்து போடுற வேஸ்டேஜில் ஒரு சைடு போடுவோம், அதுக்கு கொஞ்சம் இடம் தேவைப்படும். அது இல்லாமல் வண்டிகள் வந்து நம்ம அறுத்து போடுற மரங்களை ஏற்றின்னு போகிறதுக்கு ஸ்பேஸ் கொடுக்கணும். இவ்வளோ இடம் தேவைப்படும். அதனால் நம்ம குறைஞ்சது ஒரு 15 சென்ட் இடத்துலனாச்சும் இதை ரெடி பண்ண வேண்டியது இருக்கும். இந்த மிஷினரியோட மொத்த ரேட்டுகள்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 5,50,000 5,70,000 ரூபாய்க்குள்ளே தான் இது கோயம்புத்தூர் மார்க்கெட்டிலே கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் இதை நாம்ளே கூட ரெடி பண்ணவும் முடியும். வால் பட்டறையில் பார்த்தீங்கன்னா 2 பேர் தான் ஒர்க் பண்ண போகிறாங்க. 2 பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இந்த கட்டையை இழுக்கிற மாதிரி இருக்கும், ஒன்றொருத்தவங்க வந்து அங்கேருந்து கட்டையை உள்ளே தள்ளுவாங்க. இவங்க ஒரு நாளைக்கு எவ்வளோ, ஆனால் இதில் ஒரு நாளைக்கு எத்தனை டன்னு? ஒரு நாளைக்கு 4 டன் ஓட்டுவோம். ஒரு நாளைக்கு 4 டன்னு. ஒரு 4 டன்னுனா எத்தனை மணிக்கு வருவீங்க? எத்தனை மணிக்கு? 9 மணிக்கு வருவோம். 6 மணிக்கெலாம் முடிச்சுடுவோம். 6 மணிக்கு தான் முடிச்சுடுவோம். மொத்தம் 4 டன்னு ஓட்டுவீங்க. அந்த மரத்தை வச்சுட்டு 4 டன்னு பெரிய மரமாக இருந்தால் 4 டன்னு, சின்ன மரமாக இருந்தால் 4 டன்னு. ஆமாம். பெரிய மரமாக அது வந்து பீரவேல் வந்து 3 டன் ஓட்டுவோம். இது சைஸாக இருந்தால் 5 டன் ஓட்டுவோம். 5 டன் ஓட்டுவோம். ஆமாம். அடுத்தா பார்த்தீங்கன்னா இப்போ 5 டன் மரம் வெட்டுறீங்க ஒரு நாளைக்கு. அப்படியே ஒருத்தவங்க வந்து சைஸாக மரம் கொடுக்குறாங்க. ஆமாம். அதில் ஒரு நாளைக்கு 5 டன் மரம் வெட்டுறீங்க. ஆமாம். அப்படி 5 டன் வெட்டுறீங்க. அதுக்கு தேவையான பலகை சைஸாக இருக்கிற மரத்தெல்லாம் நீங்கள் வந்து அவங்களுக்கே கொடுத்துறீங்க. ஆமாம். நீங்கள் இந்த விறகுலாம் என்ன பண்ணுவீங்க? அது 1 டன் வரும், அதை அங்கே போட்டுருவோம். வெறுவில் போடுவீங்க. அது யாருக்கு சேர்ந்தது? அது வந்து வால் பட்டறைக்கு சேர்ந்தது. வால் பட்டறைக்கு சேர்ந்தது. அதில் வர வேஸ்டேஜ் ஃபுல்லாக வால் பட்டறை. ஆமாம், வால் பட்டறை. என்ன ஓட்டுறீங்க? 1.5 டன் வந்து ஆமாம் வால் பட்டறை சேர்ந்தது. சரிங்க. இப்போ ஒரு நாளைக்கு 2 பேர் தான் ஒர்க் பண்ணுவாங்க. ஆமாம், ஒரு நாளைக்கு 2 பேர் தான். இப்போ பார்த்தீங்கன்னா வால் பட்டறையில் அறுக்கிற மரத்தை வந்து நம்ம வெட்டி போட்டுருவோம். அந்த மரத்தை வந்து இங்கே மாதிரி சைஸாக இருக்கும். அந்த சைஸை வந்து உடனடியாக அவங்க நம்மளுக்கு மரத்தை கொடுத்த ஓனரே வந்து மரத்தை கொடுத்த வியாபாரிகளே வந்து மரத்தை ஏற்றின்னு போயிடுவாங்க. நம்மளுக்கு மரத்தை வெட்டி போடுறது மட்டும்தான் நம்ம வேலை. அவங்களே வந்து எடுத்துக்கிறதால நம்மளுக்கு மற்ற எந்த ஒரு செலவும் இருக்காது. ஒரு நாளைக்குன்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது நம்ம 5 டன் வரைக்கும் இந்த மரத்தில் கட் பண்ண முடியும். அதாவது சைஸாக நம்ம எடுக்க முடியும். அதாவது 5 டன் எடுக்கணும்னா குறைஞ்சது நம்ம காலைல 9 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் செஞ்சால் 5 டன் எடுக்கலாம். இல்லை நம்ம ஒரு 2 மணி நேரம் எக்ஸ்ட்ரா பார்க்குறோம், 3 மணி நேரம் எக்ஸ்ட்ரா பண்ணிங்கன்னா குறைஞ்சி 7-8 டன் வரைக்கும் எடுக்கலாம். குறைஞ்சபட்சம் நம்ம ஒரு நாளைக்கு
5 டன்னு மரம் வெட்டி எடுத்தாலுமே வியாபாரிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டன்னுக்கு நம்ம கட் பண்ணி கொடுக்குறது 2000 ரூபாய் வாங்குகிறோம். அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு 5 டன்னு நம்ம ஒரு நாளைக்கு ஓட்டினாலும் ஒரு டன்னுக்கு நம்ம 2000 ரூபாய் வந்து கட் பண்ணி கொடுக்குறது வாங்குறதால ஒரு 5 டன்னு ஓட்டினா 10,000 ரூபாய் கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஆள் கூலி இருக்குது. அதாவது 2 பேர் வேலை செய்வாங்க. இது காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் 2 பேர் வேலை செய்வாங்க. ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா 1000 ரூபா 2000 ரூபா சம்பளம் போயிடும். அது வந்து 10,000 ரூபாயில் 8000 ரூபா போக மீதம் 10,000 ரூபாயில் 2000 ரூபா போக மீதம் 8000 ரூபா இருக்குது. கரண்ட் பில்லுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபா ஒரு நாளைக்கு ஒரு 1000 ரூபா செலவாகும். அது மொத்தம் மீதம் ஒரு 7000 ரூபாய் நம்மளுக்கு நிற்கும். இது இல்லாமல் நம்மளுக்கு 5 டன்னு வெட்டினீங்கன்னா அதில் 1.5 டன்னு விறகு கிடைக்கும். அந்த 1.5 டன்னு வந்து நம்ம வெளியில் விற்றிங்கன்னா குறைஞ்சது 3000 ரூபா கிடைக்கும். ஆக மொத்தம் அது உள்ள ஒரு 7000 இல்லை ஒரு 3000 ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு 10,000 ரூபா வரைக்கும் கிடைக்கக்கூடிய சூப்பர் பிஸ்னஸாக இந்த மரவாடி பிஸ்னஸ் இருக்குது. இந்த மரவாடி தொழில்னு பார்த்தீங்கன்னா என்றைக்குமே அழிவே இல்லாத தொழில். காரணம் கேட்டிங்கன்னா என்றைக்காக இருந்தாலும் நம்மளுக்கு தேவையான ஃபர்னிச்சர்ஸ், பீரோ, கட்டில், சோபா இது மாதிரி ஐட்டங்களை செய்யக்கூடிய மிகவும் முக்கியமான தொழிலாக இந்த மரவாடி இருக்குது. அதனால் இந்த மரவாடி பிஸ்னஸை என்றைக்குமே அழிவே இருக்காது. இந்த பிஸ்னஸை நீங்களும் செய்ய நினச்சிங்கன்னா கண்டிப்பாக செஞ்சால் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 10,000 ரூபா வரைக்கும் லாபம் கிடைக்கக்கூடிய நல்ல பிஸ்னஸை இந்த மரவாடி பிஸ்னஸ் இருக்குது. இந்த பிஸ்னஸை நீங்களும் பண்ணி சக்ஸஸ் பண்ண தமிழ் பிஸ்னஸ் தான் யூடியூப் சேனல் சார்பாக நன்றிகளும் வாழ்த்துக்களும். இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.